சயின்ஸ் வாத்தியார் வந்தார். மாணவர்களே, நான் சொல்கிறதுக்கு அதே மாதிரி நீங்கள் ஒரு உதாரணம் சொன்னால் போதும். நாய் நன்றி உள்ளது, ஆடு ருசி உள்ளது அப்படின்னு இருக்கான். பல்பை கண்டுபிடிச்சது எடிசன், ரேடியோவை கண்டுபிடிச்சது மார்க்கோனி. அதே போல பரீட்சை எக்ஸாமை கண்டுபிடிச்ச யார் தெரியுமா? அவன் தானே சார் எனக்கு தெரியாமல் தர்றேன். அவன் மட்டும் என் கையில் கெட்டச்சான்னா உடிச்சு உப்பை தடவி அப்படின்றான். தீபகற்பம் அப்படின்னு எழுதுனா தீபா கற்பம் அப்படின்னு பிரிச்சு எழுதுவாங்க. உலகம் என்பது ஒரு நாடக மேடை. நிறுத்துங்க. அப்புறம் ஆடியன்ஸ்ல எங்கே உட்காருவாங்க? பூராமி நாடகம் இருந்தால் ஆடியன்ஸ்க்கு உட்காந்து இல்லைப்பா, உலகம் என்பது நாடகம் மேடை ஷேக்ஸ்பியர் சொன்னா. அப்போ நம்மளுக்கு அசின ஜோடியா போடுங்க அப்படின்வாங்க. அதில் சேர்ந்து நடிக்கிறதுக்காக. ஏபிசிடி எத்தனை எழுத்துட்டார்?